ஹலோ கைஸ், வெல்கம் பேக். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருமே மொபைலில் இன்டர்நெட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் இன்டர்நெட் ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ரொம்பவே வெரி ஒஸ்ட்டாக இருக்குது. ஸோ இன்டர்நெட் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம எவ்வளவோ சர்ச் பண்ணி பார்த்துருப்போம். யூடியூப்பில் கூட நிறைய சர்ச் பண்ணி வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். அதுக்கான செட்டிங்ஸ் எல்லாம் நம்ம செட் பண்ணியிருப்போம். பட் அது எல்லாமே ஒர்க் ஆகாமல் போயிருக்கும். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற செட்டிங்ஸை வந்து நீங்கள் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக 100% வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5G லெவலில் இன்டர்நெட் ஸ்பீட் கிடைக்கும். ஸோ இந்த செட்டிங்ஸை வந்து நீங்கள் ஒன்ஸ் செட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மூவிஸ் டவுன்லோட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு 100% இது ஒர்க் ஆகும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு அந்த செட்டிங்ஸை பார்த்துருவோம். உங்களோட மொபைலில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணி சிம் மேனேஜ்மெண்ட்டில் போய்டுங்க. அப்படி இல்லாட்டி டேட்டா ஆன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக சிம் மேனேஜ்மெண்ட்டில் போய்டும். அதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் சிம் 1 சிம் 2ன்னு இருக்கும். அதில் சிம் 1 செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அசஸ் பாயிண்ட் நெட்வொர்க்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நான் ஜியோ சிம் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு ஜியோ 4Gன்னு காமிக்குது. நீங்கள் ஏர்டெல், வோடஃபோன் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான நேம் வந்து உங்களுக்கு அங்கே காமிக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நியூ ஏபிஎன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நேம்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நான் சொல்ல போகிற நேம் வந்து நீங்கள் அங்கே டெக்ஸ்ட் பண்ணிக்கோங்க. நியான் அல்ட்ரா எக்ஸ் 5G அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. என் வந்து கேப்பில் இருக்கணும். அல்ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா யூவும் லாஸ்ட்டில் எக்ஸும் கேப்பில் இருக்கணும். அப்புறம் 5 பக்கத்தில் G அது வந்து கேப்பில் இருக்கணும். கேப்பில் போட்டுட்டு ஓகே பண்ணிக்கோங்க. ஓகே பண்ணிவிட்டு கீழே வந்து ஏபிஎன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நியான் 5Gன்னு டைப் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்மால் லெட்டரில் தான் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே யூசர் நேம்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் 5G beta.gioன்னு டைப் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்மால் லெட்டர் தான். அதில் பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட்டில் .gioன்னு போட்டேன் பாருங்கள். உங்களோட சிம் நெட்வொர்க் என்னவோ அது ரிலேட்டடான நேம் வந்து அங்கே டைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சிம் ஜியோன்றதுனால நான் அதை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் கீழே பாருங்கள் சர்வர்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் www.google.com அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தன்டிகேஷன் டைப்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் லாஸ்ட் ஆப்ஷன் PAPR சாப்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே APN ப்ரோட்டோகால்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து IPv4/IPv6ன்னு இருக்குது பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா பியரர்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் அன்ஸ்பெசிஃபைட்னு இருக்கும், அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு LTEன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிடுங்க. ஓகே, ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே டன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிடுங்க, சேவ் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நியான் அல்ட்ரா எக்ஸ் 5Gன்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைலை வந்து ரீஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ரீஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடை வந்து செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணிவிட்டு உங்களோட இன்டர்நெட் ஸ்பீடு எவ்வளோ இருக்குது, எந்த அளவுக்கு இது ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக 100% இது ஒர்க் ஆகும். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். என்னோடய இன்டர்நெட் ஸ்பீடு வேறு லெவலில் கனெக்ட் ஆகுது. ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது 100% ஒர்க் ஆகக்கூடிய ஒரு செட்டிங்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இது ஒர்க் ஆச்சுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து இது தெரியும் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக கமெண்ட்டை மறந்துடாதீங்க. ஸோ அகெயின் எந்த மாதிரியான வீடியோ போடலான்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே கைஸ், அகெயின் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பை பை. மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.